Hello viewers, welcome to our channel Hardly Humble. In this video number Citroen C5 Aircross. So this is a full detailed walk around video. So Citroen is a brand that is India launch. So you can check this video on the iCard. So in this video, subscribe to our Hardly Humble channel. If you want to get a notification on the videos, let's go to the video. So first, a special thanks to Ramani Motors Citroen. So even kada pati namlakku review kaga car provide panirukanga. So ivangala pathina details ellame kida description la thara, and ungalku edha test drive panalo illa Citroen la edha car book pannalo kida irukka andha number call pannunga. Seri vaanga video ku la poidalam. So this is the viewers, the all new Citroen C5 Aircross. So first idoda headlamp setup adalam. So idu pathina feel endra or model. So idu vandu base model. So idula vandu ungalku halogen setup koduthranga headlamp la, but idu neenga top on pora maathiri irundinga shine nu solluvanga. Adula vandu ungalku fully complete LED setup vandrum, and idula pathina indicators come LED DRL, so 2 in 1 maathiri kodukranga. Neenga that means vandu DRL potturkinga, so indicator on pandringa ungalku DRL area indicator serum. So andha maathiri model la koduthranga, and indha car la keela pathina front la ungalku parking sensors koduthranga. So idu edukku automatic parking so adukaga front la ungalku parking sensors koduthirukanga. So front look enakku romba pidichirundhathu, and side look la paakkrappa car romba dual color tone la super ah irundha, and the silver and black indha combination enakku romba pidichirundhathu. So indha car oda tire size eduthukitingna 235 55 or 18 inch. So indha alloy setup enakku romba pidichirukku, ungalku pidichiruka illendrathu kida comment section la kandipa leave pannunga. Enakku indha tire size undu romba pidichirundhu, and the tire pathina romba stable ah irukumrathu na edhirpaakuren. In future nammalku review kadachidana so riding drive review போட்டு பார்த்துடலாம். So okay guys, so இது வந்து dual tone setup எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, and அதுல அந்த C மாதிரி வர அந்த silver beading, so அது chrome beading அது ரொம்பவே நல்லா இருந்து door கீழ C மாதிரி வருது, which refers Citroen. So okay, அதையும் நான் சொல்லிட்டேன். And rear setup பார்த்துரும். So rear setup பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபுல்லி எல்இடியில் கொடுத்துருக்காங்க, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரியரில் வந்து ஃபுல் எல்இடி பார்க்கிங் லேம்ப்ஸும் உங்களுக்கு எல்இடியில் தான் கொடுத்துருக்காங்க, பிரேக் லேம்ப்ஸ் எல்இடி, அண்ட் இண்டிகேட்டர்ஸும் உங்களுக்கு எல்இடியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா சிட்ரோன் அந்த பேட்ஜ் பிளேஸ் பண்ணிட்டு கீழே சிட்ரோன்ற வேர்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிளாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் கொட்டடுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, தட் மீன்ஸ் கொஞ்சம் ஹார்டாக இருக்கின்ற மாதிரி, அண்ட் பின்னாடி உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இல்லை டெமோவில் இருக்கிறது உங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த பார்க் அசிஸ்ட்லாம், பட் நீங்கள் வாங்குறப்ப அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்காது, கவலைப்படாதீங்க. ஸோ ஓகே கைஸ், ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சைலன்சர் கொடுத்துருக்காங்க, அண்ட் அதில் குரோம் ஃபினிஷஸ் கொடுத்துருக்காங்க, அது ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க, ஸோ அது கீழே இருக்கிறதுனால வெளியில் அவ்வளோ தெரியல. ஸோ ஒரு ஹைட் அண்ட் ப்ளேஸில் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஓகே கேஸ், நம்ம ரியர் செட்டப்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஸோ இந்த வண்டியோட டைமென்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஸோ லென்த் பார்த்தீங்கன்னா 4500 mm, அண்ட் வித் பார்த்தீங்கன்னா 2099 mm, அண்ட் வண்டியோட ஹைட் பார்த்தீங்கன்னா 1710 mm, அண்ட் இந்த காரோட வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 2730 mm. ஸோ காரை பற்றின டைமென்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தாச்சு, அண்ட் அவுட்லுக் ஒரு 360 degree வாக் அரவுண்டும் நம்ம போய் வந்தாச்சு. அண்ட் சரி வாங்க பேசாமல் எடுத்து இன்டீரியருக்குள்ளே போயிடலாம்.
ஸோ ஃபஸ்ட்டு டிரைவர் சீட்டுக்குள்ள நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த டோர் பேட்சில் மெயினாக என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா டுவல் கலரில் இருக்குது, சில்வர் அண்டு பியானோ பிளாக் கொடுத்துருக்காங்க, நார்மல் பிளாக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பவர் விண்டோ அட்ஜஸ்ட்மெண்ட் அண்ட் சைட் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த இந்த பிளேஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா அந்த டோர், அதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் ஃபிட் ஆகிற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த காரில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான டுவல் கலர் இன்டீரியர் கொடுத்துருக்காங்க. தட் மீன்ஸ் ஃபுல்லி பிளாக் அண்ட் சென்டரில் உங்களுக்கு குரோம் ஃபினிஷஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் அங்கங்கே பியானோ பிளாக் ஃபினிஷும் இருக்குது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிஜிட்டல் கான்சோல் தான் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக போய் டிஜிட்டலில் தான் இருக்குது. அதிலே வந்து உங்களுக்கு ஸ்பீடோமீட்டர் டாக்கோமீட்டர் எல்லாமே அதில் டிஜிட்டலில் காமிச்சிடும். அண்ட் இந்த ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா ஃபுல்லி ரவுண்ட் ஸ்டேரிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வீலில் நிறைய கண்ட்ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, வால்யூம் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ், நெக்ஸ்ட் அண்ட் ப்ரீவியஸ், ஸோ இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் அதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த சைடும் உங்களுக்கு கிட்டத்தட்ட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டேரிங் வீல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, அந்த வீல் ஸ்பேஸும் நல்லா இருந்தது, லெக் ஸ்பேஸும் லெக் ரூமும். ஸோ ஃப்ரண்ட் டிரைவர் சீட் வந்து ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருந்தது. இந்த கார் வந்து கம்ஃபர்ட்டுக்கு தான் நிறைய பேர் போனது. அண்ட் இந்த காரோட சீட்ஸ் வந்து அவ்வளவு கம்ஃபர்ட்டாக இருந்தது. ஸோ வந்து ஒரு லாங் ட்ரிப்லாம் போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கும், அந்தளவுக்கு கம்ஃபியாக இருந்தது. அண்ட் இதோட சஸ்பென்ஷன் தான் ரொம்பவே பேர் போனது ஒன்று. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே வரலாம். ஸோ இந்த காரோட இன்டீரியர் செட்டப்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் இதில் பெடல் ஷிஃப்ட்ஸும் கொடுத்துருக்காங்க, இது காமிச்சிட்டேன். ஸோ மைனஸ் அண்ட் ப்ளஸ் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்கில் இந்த மேனுவல் கண்ட்ரோல் பண்ணி பெடல் ஷிஃப்ட் கண்ட்ரோல் எடுத்து நீங்கள் போய் ட்ரைவ் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலுக்கான ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிவர் நீங்கள் யூஸ் பண்ணி க்ரூஸ் கண்ட்ரோலை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கீழே ஹெட்லாம்ப் செட்டப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அங்கே ஹெட்லாம்ப்ஸ் இதெல்லாம் கண்ட்ரோல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டிரைவிங்கில் கண்டிப்பாக பார்த்துலாம் எந்தளவுக்கு இருக்குன்றத. ஸோ இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டம் பற்றி என்னால் ஆன் பண்ண முடியல, பட் இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக ஒரு ரைடிங் ரிவ்யூ போடுவேன், அப்போ வந்து நான் இதெல்லாம் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அண்ட் இங்கே ஒரு வயர்லெஸ் சார்ஜர் இருக்குது, அண்ட் சார்ஜிங் சாக்கெட் ஒன்று இருக்குது, பக்கத்தில் ஒரு யூஎஸ்பி சார்ஜிங் போட்டும் இருக்குது. ஸோ 3 சார்ஜிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, 3 நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி. அண்ட் மேலே வந்து உங்களுக்கு ஏசி கண்ட்ரோல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, கீழே மோட்ஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 5 மோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நார்மல் மோட்ஸ் இல்லாமல் 4 மோட்ஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது. அண்ட் ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்து சென்ட்ரல் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த கியர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது, ஒரு ப்ரீமியமான லுக் எடுத்து கொடுக்குன்னு தான் சொன்னேன் அந்த கியர். அண்ட் எலக்ட்ரானிக் பார்க்கிங், எலக்ட்ரானிக் ஹேண்ட் பிரேக், ஸோ அது கொடுத்துருக்காங்க, அது ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் 2 கப் ஹோல்டர்ஸ் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் நம்ம ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 750 ml வாட்டர் பாட்டில் வந்து சூட் ஆகும். ஸோ அந்தளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்தது. இன்டீரியர் லுக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏர்பேக் கண்ட்ரோல்ஸ், இது இதெல்லாம் எந்த ஏர்பேக் வேணுமோ உங்களுக்கு ஆனில் வச்சுக்கலாம், இது வேணுமோ ஆஃப்ல வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் லைட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து உங்களுக்கு மைக்ரோஃபோன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கால்ஸ் ஏதாவது பேசுகிறப்ப உங்களுக்கு கால் அங்கே தான் ரெக்கார்ட் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவாயில்ல, கிளாஸும் கொடுத்துருக்காங்களே. ஸோ ஓகே, கிளாஸ் கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பட் அந்த இடத்துல லைட் ப்ரொவைட் பண்ணல, பட் கோ டிரைவர் சைடில் வந்து உங்களுக்கு லைட்டும் ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா பெடல்ஸ் உங்களுக்கு தெரியுதா இல்லையன்னு தெரியல, அது வந்து சில்வர் கலரில் கொடுத்துருந்தாங்க, அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. பியானோ பிளாக் அண்ட் சில்வர் ஃபினிஷ் கொடுத்ததுனால காரோட லுக் வந்து ரொம்ப ப்ரீமியமாக எடுத்து கொடுக்குன்னு தான் சொல்லணும். சரி கைஸ், அந்த சைடு வந்து நம்ம க்ளவ் பாக்ஸ் பார்த்துலாம். ஸோ அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங்ஸ்லாம் ரெட் கலர் நூலில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் அந்த வந்து ஃபேப்ரிக்கில் கொடுத்ததுனால அது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அண்ட் சீட் நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டணும்னு நினச்சேன், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. அது உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்தா தான் தெரியும். அண்ட் க்ளவ் பாக்ஸ் உங்களுக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸ் அதை வேணும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஷோரூமுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அந்த சீட்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். சரி வாங்க ரியர் போய் பார்த்துக்கலாம். ஸோ ரியரில் பார்த்தீங்கன்னா 3 சீட்டையும் நீங்கள் தனித்தனியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா காஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா 3 சீட் வந்து ஒன்றா தான் அட்ஜஸ்ட் பண்ண முடியும், இல்லைனா 2 சீட் ஒன்றா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், 1 சீட் தனியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 இண்டிபெண்டன்ட் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் தனித்தனியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீட் செட்டப்போ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து. சென்ட்ரல் ஆம் ரெஸ்ட் இல்லை, ஏன் ஆம் ரெஸ்ட் இல்லைன்றத கேள்வி நான் ஒன்று கேட்டேன். அவங்க சொன்ன பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம் ரெஸ்ட் இருந்ததுன்னா சென்ட்ரல் உட்காரவங்க கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஆம் ரெஸ்ட் கொடுக்கல. 5 மெம்பர்ஸ் வந்து கம்ஃபர்டபுளாக உட்காந்து ட்ரைவ் பண்ணும், அதாவது ரைட் பண்ணுன்றதுனால தான் நாங்கள் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அண்ட் சென்ட்ரலில் பார்த்திங்கன்னா ஏசி கண்ட்ரோல்ஸ் கொடுத்துருக்காங்க, கீழே ஒரு சார்ஜிங் சாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இங்கே இருந்து கூட சார்ஜிங் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட கம்ஃபர்ட் ரொம்பவே அமேசிங், வேறு லெவல் தான் சொல்லணும். கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் அவங்க ஷோரூமில் போயிட்டு. ஸோ உங்களுக்கு டெஸ்ட் ட்ரைவ் வேணாலும் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கே கூட டெஸ்ட் ட்ரைவ் கார் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு கால் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கேயுமே அங்கே ரெட் அந்த டாட் ஸ்டிச்சஸ்லாம் கூட சூப்பராக இருந்தது, அந்த ரெட் கலர் ஸ்டிச்சஸ் ரொம்பவே சூப்பராக ஒரு ப்ரீமியமாக ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க இந்த ரியர் சீட்ஸ் கூட. சரி வாங்க அடுத்து பூட் போய் பார்த்துடலாம். ஸோ பூட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 580 liters கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பெரிய பூட் ஸ்பேஸ் தான் சொல்லணும். ஐ திங்க் இந்த இடத்துல ஒரு 3rd row கொடுத்துருக்கலாம். நான் இது வந்து என்ன நினச்சேன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் ஓப்பன் இருக்கும்னு நினச்சேன், பட் அது வந்து மேனுவலாக ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுவே நீங்கள் டாப் அண்ட் அதாவது ஷைன் வெர்ஷன் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்வைப், அதாவது காலை நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டைல் கேட் ஓப்பன் ஆகிற ஃபீச்சர்ஸுமே இருக்குது. ஸோ என்ன கேட்டால் இதோட ப்ரைசிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
35 to 40 lakhs இருக்குன்றது எதிர்பார்க்கலாம். ஸோ டாப்னு நான் சொல்கிறேன், ஆன் ரோட் 35 to 40 lakhs இருக்குன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது, பட் இந்த காரோட கம்ஃபர்ட்டுக்காகவே இதை நம்ம வாங்கலாம்னு தான் சொல்லணும். சரி ஓகே கைஸ், நம்ம இதை க்ளோஸ் பண்ணிடலாம். எனக்கு இந்த காரில் ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த சஸ்பென்ஷன் தான். ஸோ இதை வந்து நம்ம கூடிய விரைவில் டிரைவிங்கில் பார்த்துடலாம். அண்ட் எனக்கு இந்த காரில் ஒரு பெரிய டவுட் என்ன இருக்குன்னா, இந்த சஸ்பென்ஷன் வந்து இந்தளவுக்கு கொடுத்துருக்காங்க, பட் இதோட மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும், இதோட சர்வீஸ் தானே எவ்வளோ காஸ்ட் ஆகும், இல்லை இது போயிடுச்சுன்னா இதை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும், இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் தெரியல. ஒரு 1 இயர் கழிச்சு நம்ம பார்த்துடலாம். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்றதை, ஸோ இதோட காஸ்ட் வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் செலவு பண்ணுறதுக்கு. சரி வாங்க இன்ஜின் செக்மெண்ட் போயிடலாம். ஸோ இன்ஜின் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இன்ஜின் டைப் முதல்ல நான் சொல்லிடுறேன். DW10FC சொல்லுவாங்க, DW10FC சொல்லுவாங்க. அண்ட் இதோட டிஸ்பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1997 cc. அண்ட் இதோட மேக்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா 175 பேஸ் ஹவுஸ் பவர். அண்ட் மேக்ஸ் டார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 400 Nm. அண்ட் இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 8-speed ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் சஸ்பென்ஷன் பற்றி நான் சொல்லிடுறேன், ப்ரோக்ரெசிவ் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சூப்பரான சஸ்பென்ஷன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா பிரேக்ஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே டிஸ்க் பிரேக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு 52 liters கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வண்டியோட சேஃப்டி பற்றி நம்ம பேசணும்னா 4 airbags கொடுத்துருக்காங்க. அண்ட் என்கேப் ரேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா 4-star வாங்கியிருக்காங்க. அண்ட் நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் இருக்குது, இதெல்லாம் நான் வந்து டிரைவிங் வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். அதை ஒரு வீடியோ நம்ம கண்டிப்பாக மேக் பண்ணுவோம், அந்த வீடியோவில் நான் எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். ஸோ ஓகே கே, ஸோ இவங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்களோட கஸ்டமர் சர்வீஸிங் தான். ஸோ ரொம்பவே கைண்டாக, ரொம்பவே காமாக, எல்லாமே சூப்பராக ஹேண்டில் பண்ணாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து நான் ஃபாலோ பண்ணி இவங்ககிட்ட ஒரு தடவை ஷோரூம் கார சொன்னாங்க. இன்றைக்கி வந்துட்டு அவங்க வந்து வெறும் ரிவ்யூ மட்டும் தான் எடுக்க முடியும், வாக் அரவுண்ட் மட்டும் தான் எடுக்க முடியும், டிரைவிங் வந்து இன்னொரு நாள் கண்டிப்பாக பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் கேட்டிருக்கேன், கண்டிப்பாக டிரைவிங் வீடியோ வந்துன்னா நான் கண்டிப்பாக வந்து டிரைவ் பண்ணி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் கார் இருந்ததுன்னா. இப்போ வந்து நிறைய கஸ்டமர்ஸ் இருக்கிறதுனால கார் வந்து நிறைய பேருக்கு போயிட்டுருக்கு. ஸோ கஸ்டமர்ஸ் தானே ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அதை வந்து அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து யூடியூபராக தான் போயிருக்கோம், ஆஸ் அ கஸ்டமராக போயிருந்தால் கண்டிப்பாக நம்மளுக்கும் கார் ரிவ்யூ கார் டிரைவ் பண்ணி பக்கத்துக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு காரை டிரைவ் பண்ணி பார்க்கணுன்றதுன்னா நான் சொல்லியிருந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் அவங்கள ஹயர் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் உங்களுக்கு காரை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணாலும் அவங்க வீட்டுக்கே கூட உங்கள் கார் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்கள ஹயர் பண்ணுங்கள். ஷோரூம் போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறதுன்னா ஷோரூம் போய் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருந்தது. அவங்களோட கஸ்டமர் சர்வீஸிங் ஆசம் தான் சொல்லணும். இதே மாதிரி அவங்க கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா நிறைய சிட்ரோன் காஸ் இவங்க சேல்ஸ் பண்ணலாம். ஸோ ஓகே கேஸ், இன்றைக்கான இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. ஸோ ஷார்ட் அண்ட் குயிக்காக முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோ நம்ம சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த விடைபெறுகிறேன். த கார்டேக்கி, பை வியூவர்ஸ்.